नमस्कार, ये भी आपका YouTube तमिल चैनल हिंदी में बात करेंगे। आइए வணக்கம், இது உங்கள் YouTube தமிழ் சேனல், ஹிந்தியில் பேசலாம் வாருங்கள். तो इसके पूर्व बोला था एक हिंदी में तो आपको क्या क्या सवाल आएंगे, जवाब देंगे वो सब कुछ। तो वह हम जाने के बाद आपका भाषण कैसे हो जाएगा वो भी थोड़ा बोला था। तो भाषण कैसे हो जाएगा, तो नया आदमी को तो एक कर्मचारी या फैक्ट्री में या ऑफिस में आप लोग काम कर ले जाए तो क्या कर लेंगे, तो पड़ोसी सीट वालों आपको सगा कर्मचारी तो पूछे क्या नाम है। सर मेरा नाम, जी मेरा नाम मोहन। कहाँ से आया है, किधर से आता है, कहाँ से आता है। मैं मद्रास से आता हूँ, मैं मद्रास से आता हूँ। मद्रास का मतलब मद्रास से किधर है, मद्रास का मतलब मद्रास से किधर है। हम कोयंबटूर जिला से आता हूँ, हम कोयंबटूर जिला से आता हूँ। कोयंबटूर जिला में किधर है, कोयंबटूर जिला में किधर है। हम पोल्लाची से आता हूँ, हम उड़मलपेटे से आता हूँ। प्रॉपर उड़मलपेटे या दूसरा कोई गांव है, प्रॉपर पोल्लाची या दूसरा कोई गांव है। नहीं सर, मैं पोल्लाची प्रॉपर है। नहीं सर, उड़मलपेटे में मड़तुकुलम गांव में है। क्या मेरा गांव आपको जानता है, यात्रा जाने के वक्त उसी रास्ते में आया था इसलिए थोड़ा मालूम हो गया। यात्रा आने के वक्त उसी रास्ता में जाया था इसलिए थोड़ा याद है। सर आप किधर है, आपका कौन सा गांव है। मैं इधर नागपुर में आता हूँ, नागपुर के 20 किलोमीटर दूर अमरावती नगर से आता हूँ। तो परिवार मेरे को शादी हो गई, अभी अलग हूँ। मेरा दो लड़का होता है या एक लड़का एक लड़की होता है। तुमको शादी हो गया। नहीं सर, मेरा का अभी शादी नहीं है, वो देखने वाला है, तो एक साल के बाद हो जाएगा। सब कुछ हमारा मन पर क्या आता है उसी प्रकार भी ये बात हो जाता है। सिर्फ आप लोग ध्यान से तो ट्रांसलेट करना जरूरी है। तो तमिल में क्या शब्द है उसे हिंदी में क्या शब्द में सुना था उसे बदल करके बोलना पड़ेगा। मैं इतना वर्ग में बोला था वो सब कुछ ही तो लगाकर आपने बात कर सकता है। कोई नया आपको सिखाया नहीं है, सब कुछ पुराना है। इतना लंबा क्लास में क्या क्या छोटा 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 बोला था वो लगाकर अभी बोल देता हूँ, वो लगाकर बोल देता हूँ। सुनने में आपको कोई तकलीफ नहीं होते, सुनने में आप लोगों को कोई तकलीफ नहीं होते। सुनकर जवाब देने में आपको अच्छा लगता है, सुनकर जवाब देने में आपको अच्छा लगता है, सुनकर जवाब देना आपको अच्छा लगता है। उतना सरलता रूप में आप लोगों को सिखा दिया, उतना सरलता रूप में आप लोगों को सिखा दिया, उतना सरलता रूप में आप लोगों को सिखा दिया। நான் சொன்னதை நீங்கள் கேட்டு கேட்டு வந்திருந்தீங்கன்னா பேசுவீங்க, அந்தளவுக்கு எளிமையாக தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன், அந்தளவுக்கு எளிமையாக தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறேன், அந்தளவுக்கு எளிமையாக தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறேன். சிப் கான்மே சுன்லேனா மூன் கோள்கள் போல் தேனா, சிப் கான்மே சுன்லேனா மூன் கோள்கள் போல் தேனா, சிப் कान में सुन लेना मुंह खोल कर बोल देना, காதுல கேட்டிட்டு நீங்க வாயை திறங்க।
வாய திறந்து பேசுங்க. मैं पगले से आपको बोल दिया, मैं पगले से आपको बोल दिया, मैं पगले से आपको बोल दिया. ना ஆரம்பத்திலிருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கறேன். நான் ஆரம்பத்திலிருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கறேங்க. நோட்ஸ் எடுக்க வேண்டாம் அப்படின்னு. க்யோ? நோட்ஸ் லிக்னா, நோட்ஸ் லேனா மத் க்யோ? நோட்ஸ் லிக்னா, நோட்ஸ் லேனா மத் க்யோ? நோட்ஸ் எழுத வேண்டாம், நோட்ஸ் எடுக்க வேண்டாம் சொன்ன ஏன்? அப்படி இத்தனை பார்த்தோமே ஆக்கோ கே கரலேங்க. தோ நோட்ஸ் கோ ரெஃபர் கரனேக்கு டூண்ட் லேங்க, நோட்ஸ் கோ ரெஃபர் கரனேக்கு டூண்ட் லேங்க. லேக்கின் ஆஜ் எக் ஐசா நையே சுன்தே சுன்தே சவால் கோ ஜவாப் பி தே சக்தா ஹே. சுன்தே சுன்தே சவால் கோ ஜவாப் दे सकता है, दे सकता है. उड़ियुम उंग नाला मुड़ी, आपसे वो सकता है, आपसे कर सकता है, उंग नाला सही मुड़ियुम. उसका अनुसार मैं अभ्यास आपको दिया था, उसके अनुसार मैं आपको अभ्यास दिया था, उसके अनुसार आप लोगों को मैं अभ्यास दिया था. अधिक तंगार बोलना நான் உங்களுக்கு பயிற்சி கொடுத்தேன். கே சமஜ் மே ஆகயா? கே சமஜ் மே ஆகயா? கே சமஜா? கே சமஜ் கயா? என்ன புரிந்து விட்டதா? என்ன புரிந்துதா? என்ன புரிந்தாகி விட்டதா? அவ்வளவு. கே சமஜ் கயா? என்ன புரிஞ்சிடுச்சா? கே சமஜ் ஆகையா? என்ன புரிந்து வந்துருச்சா? கே சமஜா? என்ன புரிஞ்சுதா? எல்லாம் அந்த சமஜ் மட்டும்தான் மீது, ரெண்டு வருஷம் முன்ன பின்ன வர அதை சேர்த்து சொல்லுங்க, சேர்த்தாமல் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சமஜகையா அப்படின்னா ஆ சமஜகையா, ஆ சமஜா, பஸ். பத்து வார்த்தை உங்களுக்கு கேள்வி இருந்ததுன்னா அந்த கேள்வியில் நாலு வார்த்தை உங்களுக்கு பதிலாக இருக்கும், அதை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். கியா ஆப்கா நாம் கியா ஹே? கியா ஆப்கா நாம் கியா ஹே? என்ன உங்கள் பேர் என்ன? இது நமக்கு தெரியும். மேரா நாம் ரமேஷ், அவ்வளோதான். மேரா நாம் ரமேஷ் ஹை, மே ரமேஷ் ஹூம் அப்படின்னு சொல்லுங்க. அவசியம் மேரா நாம் ரமேஷ் ரமேஷ். ஜப் ஆப் மூ கோல்தே கோல்தே லம்பா பாத் கத்தே கத்தே சப் குச் ஆ ஜாயேகா. நல்லா புரிஞ்சுக்கிங்க, வாய் திறந்து தொடர்ந்து பேசும் பொழுது தான் அதிகமாக பேச முடியும். கேட்டதுக்கு பதில் சொல்கிறத மட்டும் வந்து பேச்சு கிடையாது. சவாலாத்தே உஸ்ஸே ஜாதா போல்னா ஜரூரியே. கேள்வி வந்ததுமே அதை விட அதிகமாக பேசுறது அவசியம், ஜரூரி, கட்டாயம். க்யோ? தோ ஆப்கா மன் சரளத்தை சமஜனா ஜரூரி. ஆப்கா மன் ஆசான் காம அமுக்கியாத ஓ சமஜனா ஜரூரியே. உங்கள் மனசில் சாதாரணமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறது ஒரு இதை செய்யணும், அதுதான் வந்து அவசியம், கட்டாயம். இது ஒன்றும் இல்லை அப்படின்னு உங்கள் மனசு நினைக்கணும், அப்போ நீங்கள் நிறையா பேசணும். இது ஒன்றும் இல்லைன்னு உங்கள் மனசு சொல்லணும், அப்போ நீங்கள் அதிகமாக பேசணும். நீங்கள் அதிகமாக பேசினீங்கன்னா உங்கள் மனசு சொல்லு இது ஒன்றும் இல்லை. கே கர்ணாய் அப்போ என்ன பண்ணும்? லஹாதார் பாத் கர்ணாய். லஹாதார் லக், லக்குன்னு சொல்கிறோமா, குட் லக் அப்படின்னு சொல்கிறோமா, அந்த லக் லகாதார். இப்போ தார் அப்படின்னா என்ன? தார் பாலைவனம்ன்ட்டு ஒன்று இருக்கா, அதனால் லகாதார். சரி, தார் பாலைவனம் எனக்கு தெரியாது, ஓகே. தார் அப்படின்ட்டு மகேந்திரில் ஒரு வண்டி வருது, அந்த தார் வண்டியை ஞாபகம் வச்சுருக்கேன். லக்கு லகாதார் தொடர்ந்து. லகாதார் பாத் கர்னா ஹை, லகாதார் பாத் கர்னேக்கே கோஷிஷ் கர்னா ஹை, லகாதார் பாத் கர்னேக்கே கோஷிஷ் கரோ
ஒன்று கேள்வி நீங்கள் சொல்கிறீங்க, ஒன்று கேள்வி நாங்கள் கேட்குறோம், அந்த மாதிரி தான் இதெல்லாம் சொல்லியிருக்கு. லகாதா கோஷிஷ் கர, தொடர்ந்து முயற்சி செய். சிம்பிள் மீ இத்தனை போல்னே பர் பி ஆப் லோகோ கோ மன் பர் ஜப் பாத் கர் லேதே உஸ்கே பாத் சமஜ் மே ஆ ஜாயேகா, யே ஆசான் ஹே. இது ரொம்ப எளிது அப்படின்னு நான் சொன்னாலும் உங்கள் மனசு எப்போ தொடர்ந்து பேசுதோ அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க இது சாதாரணமாக ஒன்று. புஷ்க ஆப்ளோ கோஷிஷ் கர்னா, பார் பார் கோஷிஷ் கர்னா, கொய் தக்லீஃப் நகி ஓ ஜாயகா, கொய் தக்லீஃப் நகி ஓ ஜாயகா, லஹாத பாத் கர்லோ. ठीक है, यदि आपका YouTube तमिल चैनल हिंदी में बात करेंगे आई है तो आगे जो देख लेता वो सब्सक्राइब करके देख लेना. धन्यवाद, வணக்கம். இது உங்கள் யூடியூப் தமிழ் சேனல், இந்தியில் பேசலாம், வாருங்கள். தொடர்ந்து பார்த்து ஆதரவுதாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பார்த்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.